நம்ம இப்போ வந்துட்டு கம்ப்ரஸர் மோட்டருக்கு பேரிங் மாற்ற போகிறோங்க. பேரிங் ப்ராப்ளம், அதனால் பேரிங் மாற்ற போகிறோம். இந்த மோட்டரை நம்ம கலட்டுறதை எப்படின்னு போட்டிருக்கோம். வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்துட்டு நம்ம கம்ப்ரஸரை கலட்டுறோம். கம்ப்ரஸர்னால் அந்த ஹெட்டை கலத்துறோம். இப்போ ஹெட்டை கழட்டியாச்சு. ஃபிஸ்டன் கலத்துறோம். ஃபிஸ்டன் டேமேஜ் ஆகிடுச்சு. ஃபிஸ்டனும் மாற்ற போகிறோம் நம்ம. அதனால் ஃபிஸ்டனை கழட்டி வச்சாச்சு. ஃபிஸ்டன் வேறு ஃபிஸ்டன் தான் போடணும். இப்போ வந்துட்டு நம்ம அந்த கம்ப்ரஸரோட பேஸ் கழட்டுறோம். பேஸை கழட்டியாச்சு. ஆயில் அதுக்குள்ளே தான் இருக்கும். ஆயில் ஸ்டோரேஜ் கண்டெய்னர்னு கூட சொல்லிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்துட்டு நம்ம கிராங்க் ஷாஃப்ட்டை கழட்டிட்டோம். கிராங்க் ஷாஃப்ட் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஷேக் இல்லை, கரெக்டாக தான் இருக்குது. அதை வச்சுட்டு இப்போ மோட்டர் நம்ம ரன் பண்ணி பார்க்க போகிறோம். மோட்ரு பேரிங் எவ்வளோ சவுண்ட் வந்து பார்த்தீங்களா? அவ்வளோ சவுண்ட் வந்துச்சு. இப்போ நம்ம வந்துட்டு மோட்ரு ஃப்ரண்ட்டு கேஸ், இந்த கம்ப்ரஸர் சைடு இருக்கிற ஃப்ரண்ட்டு கேஸை கலத்துறோம். பார்த்து கேர்ஃபுல்லாக தட்டணும். தட்டும்போது உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கேஸ்டிங்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் வெல்டிங் பண்ணால் கூட நல்லா ஸ்க்ரிப்பாக ஒட்டாது. வெல்டிங் பண்ணுற ஆப்ஷன் இதில் கொஞ்சம் கம்மி தான். இப்போ கலத்திட்டோம். இப்போ பேக் கேஸை கலத்துறோம். பேக் கேஸை கழட்டியாச்சு. பேக் கேஸில் இது நம்ம நிலா சுவிட்சுன்னு சொல்லிட்டு ஒரு சுவிட்ச் இருக்கும். அந்த சுவிட்சு தான் மோட்ரு வந்துட்டு இன்ஸ்டண்ட்டாக ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் உதவுறது சுவிட்ச். அந்த சுவிட்ச் தான் வந்துட்டு இன்ஸ்டண்ட்டாக ஸ்டார்ட் பண்ணுறது. ஸ்டார்டிங் காயிலுக்கும் ஸ்டார்டிங் கெப்பாசிட்டருக்கும் அந்த சுவிட்சிலேருந்து கனெக்ஷன் போகும். நம்ம பேரிங் மட்டும் மாத்திரன்றதுனால பார்த்து கேர்ஃபுல்லாக கழட்டணும். அதை காயில் கட்டுற மாதிரி தான் வெட்டி உருவிடுவோம். நம்ம காயில் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இது நல்லா தான் இருக்குது. பேரிங் மட்டும்தான் ப்ராப்ளம். கலத்தியாச்சு. அந்தந்த லைன் அந்தந்தல இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். வெறும் நம்ம அந்த சுவிட்சோட ஒயரை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு எடுக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இல்லை, நல்ல லைன் போட தெரிஞ்சவங்க போட்டுப்பாங்க. சப்போஸ் போட தெரியாதவங்களுக்கு அது கொஞ்சம் கஷ்டமாயிரும். கழுத்தியாச்சு. இப்போ நம்ம அந்த நிலா சுவிட்சை கழுத்திட்டு தான் பேரிங் அதுக்குள்ளே மாற்ற முடியும், பேரிங் அடிக்க முடியும். இல்லைன்னா பேரிங் அடிக்கும்போது சுவிட்சு உடஞ்சிரும். அந்த பேக் கேஸ் கொஞ்சம் உடஞ்சிருக்கு, அதனால் கிராக் விட்டுருக்கு. நம்ம அதனால் அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்துட்டு யூஸ் பண்ணுறதால திருப்பி திருப்பி பார்த்துட்ருக்கேன். சரி, அந்த கையில் வச்சுருக்கிறது நிலா சுவிட்சு. அது பார்த்திங்கனாலுமே தெரியும், ஒரு அரை வட்ட நிலா மாதிரி இருக்கும்.